Good morning, champion. This is Professor SUREN from Government College of Technology. என்ன பார்க்கறோம் thin cylinder அப்படின ஒரு விஷயத்தை பார்க்கறோம். அதுக்கு முன்னாடி cylinder அப்படிங்கிறது பதிலா vessel அப்படினு வெச்சுக்கலாம். Vessels வந்து ரெண்டு வகையா பிரிப்பாங்க. thin vessels. இது வெசல்னா சாதா வெசல் கிடையாது. இது வந்து pressure vessel அப்படினு சொல்லுவாங்க. It is a pressure vessel அப்படினுவாங்க. இது thin vessel அப்புறம் வந்து thick vessel அப்படி சொல்லுவாங்க. thin thick சொல்லும்போது என்னன்னா thin-ஆ இருந்ததுனா d/t வந்து t/d வந்து less than or equal to 20 ஆ இருக்கும். இல்ல d/t வந்து greater than or equal to 20 ஆ இருக்கும். இல்ல d/t இங்க போட் திக்கா இருக்குன்னா இங்க it should be less than 20. இங்க t/d வந்து greater than 20 அப்படினு தெரிஞ்சுக்கணும். டயமீட்டர் ரேடியஸ் கேட்டாங்கன்னா அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க அது மாதிரி டயமீட்டர் 2 டைம்ஸ் ரேடியஸ் போட்டு ஃபார்முலா கொண்டு வரணும். இப்போ thin இதுல வந்து நமக்கு ரெண்டு பேர் இருக்காங்க. thin cylinder, thin sphere அப்படினு இருக்காங்க. அதே போல இங்க வந்து thick cylinder, thick sphere அப்படினு இருக்காங்க. சோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா thin cylindrical pressure vessel மட்டும் தான் பார்க்க போறோம். அதுல வந்து என்னென்ன ஸ்ட்ரெஸ்லாம் இருக்கு அப்படினு பாத்தீங்கன்னா ரெண்டு ஸ்ட்ரெஸ் இருக்கு. எப்பவுமே வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்னா எது 0 ஆகுதோ அத வந்து ஞாபகம் வச்சுக்கணும். காம்படிட்டிவ் எக்ஸாம்ல இங்க யார் 0 ஆகும்னா ரேடியல் ஸ்ட்ரெஸ் வந்து 0. thin vessel ஆ இருந்தா ரேடியல் ஸ்ட்ரெஸ் 0, thin ஆ இருந்தா ரேடியல் ஸ்ட்ரெஸ் 0 அப்படின்றது தெரியும். thick ஆ இருந்தா ரேடியல் ஸ்ட்ரெஸ் வரும் அப்படினு தெரியும். முக்கியமா இங்க யார் ரெண்டு பேர் இருக்காங்க, சர்க்கம்ஃபரன்ஸ் ஸ்ட்ரெஸ் ஒருத்தர் இருக்காரு, லாங்கிடியூட் ஸ்ட்ரெஸ் ஒருத்தர் இருக்காரு. யார் அண்ணன் தெரியும். ஒரு வீட்ல ஒருத்தர் மட்டும் இருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது. ரெண்டு பேர் இருக்காங்கன்னா யார் அண்ணன் தெரியும். இப்போ யார் அண்ணன் அப்படினா சர்க்கம்ஃபரன்ஸ் ஸ்ட்ரெஸ் வந்து ஊப் ஸ்ட்ரெஸ்னு ஒரு பேர் கூட இருக்கு. அப்ப இங்க ரெண்டு பேர்ல யார் அண்ணன்னா சர்க்கம்ஃபரன்ஸ் ஸ்ட்ரெஸ் தான் அண்ணன் அப்படின்னு தெரியணும். இப்போ டிசைன் எதை பொறுத்து பண்ணுவாங்கன்னா அண்ணனை பொறுத்து தான் டிசைன் பண்ணுவாங்க. அப்ப இங்க முக்கியமான பாராமீட்டர் எது அப்படின்னு யாராச்சும் கேள்வி கேட்டாங்கன்னா you should say that circumference தான் வந்து இம்பார்ட்டன்ட் பாராமீட்டர் அப்படின்னு தெரியணும். ஸோ இப்போ அண்ணன் கையில் என்ன இருக்கு, இங்கே pd/t தான் இருக்கு, இங்கேயும் pd/t தான் இருக்கு. அண்ணன் கையில் என்ன வேல்யூ இருக்குன்னா ஆஃப் இருக்கு, தம்பி கையில் என்ன இருக்குன்னா குவார்டர் இருக்கு. ஸோ ஆஃப் சர்க்கம்ஃபரன்ஸ் ஸ்ட்ரெஸ் h ஃபார் ஆஃப்னு வச்சுக்கலாம். இது வந்து குவார்டர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ இது ரெண்டு தான் ஸ்ட்ரெஸ் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். அப்புறம் இதில் மேக்ஸிமம் ஷியர் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு ஒரு ஃபார்முலா இருக்கு. மேக்ஸிமம் ஷியர் ஸ்ட்ரெஸ்க்கு வந்து ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஷியர் ஸ்ட்ரெஸ்க்கு வந்து circumference stress minus longitudinal stress divided by 2. அப்ப போடிங்கன்னா உங்களுக்கு சப்ஸ்டிட் பண்ணீங்கன்னா pd/8t வரும். pd/8t அப்படினு வரும். இது half வந்து குவார்ட்டர் பண்ணா 1/4 divided by 2 போடிங்கன்னா 8t வரும். அது மட்டும் இல்லாம ஊப் ஸ்ட்ரெயினுக்கு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஊப் ஸ்ட்ரெயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா it is the circumferential strain minus mu times of longitudinal strain னு சொல்லுவாங்க. So substitute பண்ணா நமக்கு pd/4t 2 minus mu வரும். where mu is the Poisson ratio அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இங்க பாத்தீங்கன்னா இது வந்து sigma L/E minus mu times of sigma C/E. சப்ஸ்டிட் பண்ணா 1 minus 2 வரும். இங்கேயும் pd/4t தான், இங்கேயும் pd/4t தான். அவுட் சைன் அண்ணன்றனால 2ல இருந்து 1 கழியும். இவன் லாங் டிஸ்டன்ஸ் தம்பினால 1ல இருந்து 2 கழியும். 2ல இருந்து 1 கழிஞ்சா அது அவுட் சைன், 1ல இருந்து 2 கழிஞ்சா அது லாங்கிடியூட் ஸ்ட்ரெயின். வால்யூமெட்ரிக் ஸ்ட்ரெயின்ன்றது 2 மடங்கு ஊப் ஸ்ட்ரெயின் பிளஸ் 1 மடங்கு லாங்கிடியூட் ஸ்ட்ரெயின். சிம்பிளிஃபை பண்ணோம்னா pd/4t 5 minus 4 mu. ஸோ 5ல இருந்து 4 போனா வால்யூமெட்ரிக் ஸ்ட்ரெயின், 1ல இருந்து 2 போனா லாங்கிடியூட் ஸ்ட்ரெயின், 2ல இருந்து 1 போனா ஊப் ஸ்ட்ரெயின். ஸோ இதுதான் வந்து thin cylindrical pressure vessel பத்தி ஒரு கம்ப்ளீட்டான ஒரு பிக்சர். அடுத்து என்ன பார்க்க போறோம்னா thin spherical vessel பார்க்க போறோம். இங்கேயும் வந்து thinனால ரேடியல் ஸ்ட்ரெஸ் வந்து 0 தான். நமக்கு ஊப் ஸ்ட்ரெஸ் வந்து பாத்தீங்கன்னா sigma suffix equal to pd/4t வரும். ஊப் ஸ்ட்ரெயின் வந்து என்னன்னா sigma c minus mu times of sigma c/e னா sigma c காமனா எடுத்துட்டா by போட்டோம்னா 1 minus mu வரும். sigma c வந்து pd/4t சப்ஸ்டிட் பண்ணா pd/4t 1 minus mu வரும். வால்யூமெட்ரிக் ஸ்ட்ரெயின் வந்து 3 times of circumference strain, அப்ப 3 times of pd/4t into 1 minus mu வரும். tau max வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ரெண்டுமே அதே ஸ்ட்ரெஸ்னால sigma c minus sigma c போட்டா tau max வந்து thin sphere க்கு வந்து 0 அப்படிங்கிறது மறந்துடாம இருக்கணும். ஏன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் 0 வருதோ அது வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். 0 வந்துன்னா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அதுதான் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இந்த மாதிரி டெக்னிக் கண்டு வேணும்னா ப்ரொஃபஸர் டாக் சேனல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த ஆண்டு வந்து உங்களுக்கான சிறப்பான ஆண்டாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சாம்பியன்ஸ்.